என் பேர் லீலாவதி. செல்லூர் 8வது தெருவிலேருந்து வரேன். இங்கே நான் ஒரு வீட்டில் வேலை பார்க்கேன். அந்த அம்மா சொல்லி விட்டாங்க. எனக்கு இந்த மூச்சு திணறல் 6 மாதமாகவே இருக்குது. ஆனால் ரொம்ப இழப்பு மாதிரியும் வரும். ஒவ்வொரு நேரம் மூச்சு விட முடியாது, வாயிலே மூச்சு விடுவேன். நைட்டுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், பகலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வெளியில் உடம்போது தான் சிரமமாக இருக்கும். இங்கே 3 நாள் வைத்தியம் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் இப்போ எனக்கு பரவாயில்லை. நல்லா மூச்சு விடுவேன், நல்லா நடக்கேன், கொஞ்சம் வேலை பார்க்க சரியாக இருக்குது. முந்தி மூச்சு விடும்போது தூங்கும்போது மூச்சு விட முடியாது, வாயில் விட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வாயில் விடலாம், மூக்கிலே விட்டுருவேன். நடக்கும்போது மூச்சு திணறும், இப்போ அதுவும் இல்லை. தொண்டையில் அடைக்கும், அதையும் இப்போ அடைக்கிறது இல்லை. இப்போ நல்லா இருக்கு எனக்கு. அது மருந்து குடித்த பிறகு எனக்கு சரியாக இருக்குது, நல்லா இருக்குது.